ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு முருங்கைக்காய் தொக்குக்கு வந்து ஆயில் ஊற்றிக்கிறோம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் சோம்பு போட்டுக்கிறோம். சோம்பு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கணும். நீல வாக்கில் வெட்டி போடுங்க, செமையாக இருக்கும். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கணும். கருவேப்பிலை வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், சின்ன தக்காளி. அதை வந்து இந்த மாதிரி வந்துட்டு போட்டு வதக்கிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் நறுக்கி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கிறேன் முருங்கைக்காய். அதை நல்லா அலசிட்டு இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்க வேண்டியதான். வதக்கிக்கிட்டு இதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். இப்போ நல்லா எல்லா சைடும் தக்காளி, வெங்காயம், முருங்கைக்காய்லாம் வந்துட்டு வேகிற மாதிரி நல்லா வந்து ஃபுல்லாகவே வந்துட்டு வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா சூப்பராக வெந்துடும் முருங்கைக்காய். 20 நிமிஷம் போல் வேக வைங்க. வெந்ததுக்கப்புறம் ஒரு தட்டை எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவு மிளகாய்த்தூள் போட்டு நல்லா கிண்டணும். கிண்டினதுக்கப்புறம் அதில் வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு அப்படியே வேக வைக்கணும். இப்போ முருங்கைக்காய்